வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் கேடி நேச்சரில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் ஹார்பரில் தான் இருக்கோம். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 டன் அளவிலான கேரை மீன்கள் கிடச்சிருக்கு. அதை வந்துட்டு ஒவ்வொன்றையும் வண்டிகளில் வந்து சும்மா சொறி அடித்த மாதிரி ஏற்றுறாங்க. ஏன்னா இது வந்துட்டு எல்லாமே ஒரு 40 கிலோ 50 கிலோ சைஸுக்கு மதிக்கத்தக்க மீன்களாக இருக்கிறதுனால பாக்ஸில் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதில் ஃபுல்லாக வண்டியில் வந்து சொறி அடித்து ஏற்றுவாங்க. சொறி அடிக்கிறேன்னு சொன்னால் சும்மாவே ஐஸை மட்டும் போட்டு மேலே மீன்கள் எடுக்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் சைஸான மீன்களுமே ஒரு 20 கிலோலேருந்து 30 கிலோ சைஸு இந்த இதுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் கம்மியான சைஸில் உள்ள மீன்களையும் பாக்ஸில் அடிக்க எல்லாமே பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட அதிகப்படியான மீன்களை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சு. ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இப்படி பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு கண்குள்ளா காட்சியாக இருக்குது. நம்ம ஊர்களையும் இப்படி மீன்கள் வந்தால் ரொம்ப அதிசயமாக இருக்கும். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.